வந்து நான் வந்து சூப்பராக வந்து ப்ளேஸ் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஸ்டார்ட் டு ஃபில் த வாட்டர். ஸோ வாட்டர் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபில் பண்ணுறதுக்கு ஏதாவது லீக்கேஜ் இருக்கான்னு நம்ம ஒரு செக் பண்ணிக்கலாம். ஸோ நோ லீக்கேஜ். நம்ம வந்து சூப்பராக பர்ஃபெக்டாக வந்து நம்ம லீக்கேஜெலாம் க்ளோஸ் பண்ணிட்டோம். அப்படி லீக்கேஜ் இருந்தால் நீங்கள் நல்லா வந்து பார்த்துட்டு நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. கொஞ்சம் நேரம் டைம் விடுங்க லீக்கேஜ் ஆகுதா இல்லைன்னு. ஸோ இப்போ ஃபுல்லாக வந்து நல்லா வாட்டர் இது பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஃபாக்ஸ்டைல் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ எக்கச்சக்கமான ஃபாக்ஸ்டைல் வந்து ரொம்ப அழுக்காக இருக்கனால எடுத்துகிட்டு ஸோ அது ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணுறதுக்காக தான் வந்து உள்ளே இருக்க தொட்டியில் இருக்க வாட்டர்லாம் எடுத்திருக்கேன். வாட்டர்லாம் எடுத்துகிட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நம்ம எடுத்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்கிற ஒவ்வொரு ஃபாக்ஸ்டைலாக நம்ம வந்து போட போகிறோம். ஏன்னா நம்ம ப்ரீடிங் இப்போ செட்டப் பண்ண போகிறோம். அதனால தான் வந்து நம்ம இது போட்டிருக்கோம். ஸோ சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செட் பண்ணியாச்சு. இப்போ இந்த பேரண்ட் தான் வந்து நம்ம எடுக்கிறோம். இந்த பேரண்ட் கிட்டத்தட்ட ஒரு 8 பேரண்ட் இருக்கும். ஸோ இந்த 8 பேரண்ட்டுமே நம்ம இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ப்ரீடிங் செட்டப்புக்கு தான் கொண்டு போகிறோம்.